Welcome to Chuti Cootie Stories. கோஃபிக்கு 10 வயசு தான் ஆகுது. ஆனா அவனுக்கு கடலை ரொம்பவே பிடிச்சிருக்கு. தினமும் காலையில அவனும் அவனது செல்ல நாயான மோசியும் மீன் பிடிக்க அவங்க படகை எடுத்துட்டு போயிட்டாங்க. கடல் கண்ணாடி மாதிரி மின்னுது. மோசியோட காதுகள் உப்பு காற்றுல சந்தோஷமா ஆடிச்சு. ஒரு அமைதியான மாலை நேரத்துல சூரியன் கீழே இறங்கி வானத்தை தங்கத்தாலும் ஊதா நிறத்தாலும் வரைஞ்சப்போ கோஃபி அடிவானத்துல ஏதோ ஒரு விசித்திரத்தை கவனித்தான். அது தண்ணீருக்கு குறுக்கே மெதுவாக நகரும் ஒரு தீவு மாதிரி இருந்துச்சு. ஒரு தீவு வீடுகளோட கோஃபி கிசுகிசுத்தான். அவங்க நெருங்கி வந்தப்போ அவங்க கண்கள் விரிஞ்சு போயிடுச்சு. அது ஒரு தீவு இல்ல, அது ஒரு பெரிய திமிங்கலம். அதோட முதுகுல ஒரு சின்ன கிராமம், குடிசைகள், தோட்டங்கள், சின்னஞ்சிறு மரங்கள் கூட அசைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. குழந்தைகள் சிரிச்சிட்டு மேலிருந்து கையசைச்சாங்க. திமிங்கலத்தின் குரல் இடி மாதிரி ஆழமா சத்தம் போட்டது. வரவேற்கிறேன் கோபி, வருக மோசி. நான் நியோகா, இந்த கிராமத்தை சுமக்கிற திமிங்கலம். ஆனா எனக்கு உடம்பு சரியில்லை, என் பலம் மங்கிட்டு இருக்கு கோபி. கை நீட்டி திமிங்கலத்தின் சூடான தோலை தொட்டான். என்ன ஆச்சு நியோகா? என் இதயப்பவளம் கடலின் அடிப்பகுதியில் இருந்து திருடப்பட்டது. நியோகா பெருமூச்சு விட்டாள். அது இல்லாமல் நான் கிராமத்தை அதிக நேரம் சுமக்க முடியாது. கோபியின் இதயம் வலித்தது. மோசியை பார்த்தான். அவன் நாங்கள் உதவுவோம் என்று துணிச்சலுடன் குரைத்தான். அன்றைக்கு இரவு ஒளிரும் டால்பின்கள் தங்கள் படகை சுற்றி வந்தன. எங்களை பின்தொடருங்கள் என்று அவர்கள் பாடினர். நாங்கள் உங்களை இதயப்பவளத்திற்கு அழைத்துச் செல்வோம். கீழே ஆழத்தில் அவர்கள் மின்னும் நீல நிற கடலினுள் ஒரு புறாவை போல் காற்று குமிழியில் சென்றனர். அங்கு தண்ணீர் நட்சத்திர ஒளி போல மின்னியது. கடலின் அடிப்பகுதியில் ஒரு இருண்ட குகைக்குள் இதயப்பவளம் மங்கலாக ஒளிர்ந்தது. தந்திரமான கடல் ஆவிகள் சீறி பாய்ந்து அதை காவல் காத்தன பொல்லாத சிரிப்புடன். நீ அதை திரும்ப பெற முடியாது என்று அவர்கள் கேலி செய்தனர். கோஃபி தனது பாட்டி தனக்கு கற்றுக் கொடுத்த பாடல்களை நினைவு கூர்ந்தான். தைரியம் மற்றும் கருணையின் பாடல்கள். அவன் மெதுவாக பாடினான். அவனது குரல் தண்ணீரில் எதிரொலித்தது. டால்பின்கள் இணைந்தன. அவற்றின் பாடல் பிரகாசமாகவும் வலுவாகவும் வளர்ந்தது. மோசி கூட ஒரு குமிழி இசையை குறைத்தது. கடல் ஆவிகள் தங்கள் காதுகளை பற்றி கொண்டன. குமிழிகளின் சுழலுடன் அவை இருளில் ஓடிவிட்டன. கோஃபி ஒளிரும் இதய பவளத்தை மெதுவாக தூக்கினான். அது துடிக்கும் இதயத்தைப் போல உயிருடன் துடித்தது. அவர்கள் திரும்பி வந்ததும் நியோகா சிரித்தது. அவரது கண்கள் நிலவுகளைப் போல பிரகாசித்தன. இதயப்பவளம் அவரது மார்பில் மீண்டும் மூழ்கியது. அவரது வலிமை திரும்பியது. மேலே உள்ள கிராமம் நடனமாடி ஆரவாரம் செய்தது. நன்றி கோபி மற்றும் மோசி, நியோகா கூறியது. நீங்கள் எப்போது பயணம் செய்தாலும் கடல் உங்கள் நண்பராக இருக்கும். திமிங்கலம் கிராமத்தை அடிவானத்தை நோக்கி கொண்டு செல்லும் போது கோஃபியும் மோசியும் தங்கள் படகில் அமர்ந்தனர். நட்சத்திரங்கள் மேலே மின்னும். அவர்களின் இதயங்கள் ஆச்சரியத்தால் நிறைந்தன. Please subscribe our channel for more kids story videos.